ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இன்னையோட உன் கஷ்ட காலம் எல்லாமே முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த பண வரவும் நீ எதிர்பார்த்த சந்தோஷ செய்தியும் உன் வாழ்க்கையில உன்னிடமே வந்து சேரும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். நான் சொல்றத கேட்காம கண்டும் காணாம கடந்து போய் அலட்சியப்படுத்தி நீ அதிர்ஷ்டத்தை தொலைச்சிடாத. உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யணுன்ற நோக்கத்தோடு தான் இந்த சாயப்பா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் செல்லவே. உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்ட பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. ஏதாவது தப்பாக நடந்துருமோன்ற பயத்திலேயே ஏன் எப்போதும் பதட்டமாகவே இருக்க? நிதானமாக நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் குழப்பங்களையும் நீக்கி உன்னை தெளிவான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழும் பிள்ளையாக இந்த சாயப்பா மாற்றி காட்டுறேன். ரொம்ப நாளாக நீ நினச்ச காரியம் இப்போ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. நிரந்தரம் இல்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்படாமல் எது நிரந்தரமோ எது நிம்மதியோ அதை பற்றி மட்டும் யோசி. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்றத பற்றி யோசிக்காமல் அடுத்து என்ன செய்யலாங்கிறத பற்றி மட்டும் எப்போதும் யோசிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போக தயாராகு. உன்னால் இந்த செயலை செய்ய முடியாதுன்னு சொல்கிறதுக்காகவே யாராவது உன்னை சுற்றி இருக்க தான் செய்வாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை நிரூபிக்க முயற்சி செஞ்சு வெற்றி பெற்று காட்டணுமே தவிர அவங்கக்கிட்ட போய் பதில் பேச வேண்டாமே செல்லவே. யார் எதை முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை முடித்து காட்டக்கூடிய அற்புதமான என் அழகு பிள்ளையான உன் வாழ்க்கையில் நீ நினைக்கிறதையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் யார் மீதும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ கற்றுக்கோ. எதிர்பார்ப்புகள் இருந்தால் அது வலியையும் வேதனையும் தான் கொடுக்கும். யார் மேலே எந்த எதிர்பார்ப்பையும் வச்சுக்காம உன் செயல்களை மட்டும் நீ சரியாக செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உன் வலியும் வேதனைகளும் கண்ணீரில் மட்டும் இல்லைன்னு எனக்கு தெரியும். சில நேரங்களில் உன் வருத்தத்தை நீ சிரிப்பில் மறைச்சிக்கிட்டு இருக்கன்றதையும் நான் அறிவேன் செல்லமே. உன்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பவர்களிடமும் உன்னை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறவங்க கிட்டையும் நீ சொல்ல வேண்டியது வாழ்க்கை இன்னும் முடியலைங்கிறது தான். எந்த சூழ்நிலையிலையும் இந்த சாயப்பா உன்னை தடமாறி போக விட மாட்டேன். உன் தடுமாற்றத்தை போக்கி நீ எடுக்கும் முயற்சிகளில் எல்லாம் நான் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்குறேன். எல்லாரும் உன்னை ஏமாத்துறாங்களேன்னு சொல்லி கவலைப்படாத. நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன்னு தைரியமாக தலை நிமிர்ந்து சொல்ல பழகு. வழி நிறைஞ்ச உன் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு உனக்கு நல்ல வழி காட்ட இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாத. இதுவரைக்கும் நான் பார்க்காத கஷ்டங்களை இனிமேலா பார்க்க போறேன்னு சொல்கிற அளவுக்கு நிறைய கஷ்டங்களை பார்த்த உன் வாழ்க்கையில் இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு உனக்கான விஷயங்களை நான் சுலபமாக சுமூகமாக முடிச்சு கொடுக்குறேன். கொஞ்சம் பொறுமையாக நீ இருந்தாலே நீ எதிர்பார்க்குறத விட உன்னை மிக நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுவேனே தங்கவே. உனக்காக யாரும் இல்லைன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காத. உன் கண்ணீரும் எனக்கு தெரியும், உன் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். மனம் தளராமல் நீ தைரியமாக என்னை நம்பி வாழும்போது கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். என்னை நம்பும் உன் வாழ்க்கையில் இனிமே இல்லைங்கிற வார்த்தையே இல்லாத அளவுக்கு அனைத்தையும் உனக்கு அள்ளி கொடுக்க போகிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சில நல்ல மனிதர்கள் சரியான நேரத்தில் உனக்கு தேவைப்படும் போது உன் கண்ணு முன்னால் வந்து நிற்க தான் போகிறாங்க. அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஒரு நல்ல நிகழ்வை இந்த சாயப்பா உனக்காகவே நடத்தி கொடுக்குறேன். நீ என்னவோ சொல்லிக்கிட்டே இருக்கியே என் வாழ்க்கை வறுமையில் இருக்குது, கஷ்டத்தில் இருக்குன்னு. உண்மை என்ன தெரியுமா? வறுமையான குடும்பத்தில் வளரும் குழந்தைகள் தான் இருண்ட உலகத்தையும் மோசமான உலகத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நல்லா சுதாரிப்பா நிதானமாக நல்ல புத்திசாலித்தனமாக வாழ்வாங்க, வளருவாங்க. நீயும் புத்திசாலித்தனமாக சாதுரியமாக வாழ்க்கையை ஜெயிச்சு நல்லபடியாக வாழ்வதற்காகவே இந்த சாயப்பா இப்போதே உனக்கு கஷ்டங்களை கொடுத்துட்டேன். கஷ்டங்களை பார்த்து கவலையை பார்த்து வளர்ந்து வாழ்ந்து வரும் உனக்கு இனி எந்த விதத்திலும் நான் துன்பத்தையோ துக்கத்தையோ தடமாட்டேன். உன்னை யாருக்கும் பிடிக்கலன்னு மட்டும் நீயாகவே நினச்சி கவலைப்படாத. நீ எப்போதும் நீயாக வாழ கற்றுக்கோ. ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கலாம், ஒரு சிலர் உன்னை வெறுக்கலாம்.
ஆனால் அதுக்கெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. இது உன்னுடைய வாழ்க்கை. யாருக்கு உன்னை பிடிச்சா என்ன, பிடிக்காட்டி என்ன? உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா நிம்மதியா மன அமைதியோட வாழ கற்றுக்கோ. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருந்து என் அருளை எப்போதும் அள்ளி கொடுப்பேன். நீ எதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர நான் தயாராயிட்டேன். யாருமே உன் மேலே அக்கறையா உன் மேலே அன்பா பாசமாக பேசலன்னு நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். உனக்காக இந்த சாயப்பா நான் இருக்கேன். உன் கைப்பிடிச்சு உன்னை சரியான வழியில் அழைச்சிட்டு போவேன்னு செல்லமே. உன்னை பிடிக்காதவங்களையும் உனக்கு பிடிக்காதவர்களையும் வாழ்க்கையிலேருந்து தள்ளியே வைக்க பழகு. அப்போது தான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வர தேவையில்லை. நீ எப்போதும் நற்சிந்தனைகளோட வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கை அழகாய் நிம்மதியாக இருக்கும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் வலிகளையும் வேதனைகளையும் அகற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் கண்ணீரை தொடச்சி உன் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயத்தையும் நான் தொடங்கி வைக்க போகிறேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்படி உனக்கான நல்ல வாய்ப்புகளை எல்லாம் நானே உருவாக்கி கொடுக்குறேன் என் செல்லமே. என்னால் என்ன செய்ய முடியும்னு நீ ஒருபோதும் முயற்சி செய்யாமல் இருந்துடாத. உன்னால் முடியாததை எல்லாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ செஞ்சுக்கிட்டும் ஜெயிச்சுக்கிட்டும் சாதிச்சுக்கிட்டும் தான் இருக்காங்க. நீ ஒருபோதும் முயற்சியை கைவிட்டாதே. இந்த சாயப்பா உனக்காக நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லபடியாக அமையும்படியும் நீ சிறப்பாய் சந்தோஷமாய் வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கலைன்றதுக்காக வருத்தப்படாமல் நல்ல வேளை நடக்கலைன்னு சந்தோஷப்படு. அந்த விஷயங்கள் நடந்திருந்தா அது உன் வாழ்க்கையவே எப்படி தலைகீழாக திருப்பி போட்டிருக்கோம், மாற்றிருக்கும், எவ்வளவு கஷ்டங்களை உனக்கு கொடுத்துருக்கும்னு எனக்கு தானே தெரியும். இப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்காகவே நடக்குது. நான் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை குறை சொல்லும் மனிதர்களை நினச்சி நீ கலங்கவோ கவலைப்படவோ வேண்டாம். யாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காத. அவங்க குறை என்னன்னு அவங்களுக்கு தெரியாம தான் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்டுக்குள்ளவர்களை எல்லாம் நீ ஒருபோதும் கண்டுக்கொள்ள வேண்டாம். உன் வேலையை மட்டும் நீ சிறப்பாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தீன்னா எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இந்த சாயப்பாவின் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. நீ நினச்சதையெல்லாம் உனக்கு நல்ல முறையில் நடத்தி கொடுக்கவும் உன் வாழ்க்கையை அழகாக்கவும் நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நான் உன் கூடவே இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உருவாக்கி தர்றேன். உன்னை அவமானப்படுத்துபவர்களை நினச்சி நீ ஒருபோதும் பயப்படவோ வருத்தப்படவோ தேவையில்லை. அவங்கள விட நீ நல்ல முறையில் முன்னேறி காட்டு. இதுவே நீ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடியாக இருக்கும். உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ பயந்தினா போதும். இந்த சாயப்பாவின் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல, முன்னேற முடியலைன்னு நீ ஒருபோதும் தயங்கிக்கிட்டே இருக்காத. தயங்கிக்கிட்டே இருக்கவங்க வாழ்க்கையில் தனக்கான இடத்துக்கு போய் சேர முடியாது. தயக்கத்தை விட்டுட்டு துணிச்சலோடு நீ முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். என் அருள் உனக்கு எப்போதும் துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்லமே. யார் உன்னை கேலி பண்ணாலும் அதை காதில் வாங்கிக்காம உனக்கான இடத்தை நோக்கி நீ முன்னேறி போய்கிட்டே இரு. கண்டிப்பாக நீ செய்கிற செயல்கள் சரியாக இருக்கும்போது யாருக்கும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த சாயப்பா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை உருவாக்கி தந்துடுறேன்.